உங்க வீட்ல 2 குழந்தைங்க இருக்காங்களா? அப்ப இந்த 4K பேக்கேஜ் உங்களுக்கு தான். உங்களுக்காகவே TN95 ல இருந்து கிட்ஸ் பேக்கேஜ் 4K ல கொண்டு வந்திருக்கு. வாங்க என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். எடுத்தோனே பாத்தீங்களா அருமையான ஐகான் ஒன்னு, சக்ரா டீலக்ஸ் ஒன்னு, லாலிபாப் பாக்ஸ் ஒன்னு, 4 அடி சாட்டையில 2, வாட்டர் வால் பென்சில்ல ஒன்னு, ஹெலிகாப்டர்ல ஒன்னு, புதுசா வந்திருக்க ஈமோ எக்ல ஒன்னு, டர்போ ஸ்பீட்ல ஒரு பாக்ஸ், பாப் ஸ்டார்ல ஒரு பாக்ஸ், சக்ரா ஸ்பெஷல்ல ஒரு பாக்ஸ், ராபின் பிரின்ஸ்ல ஒரு பாக்ஸ், மத்தாப்பு பெரிய டப்பால ஒரு பாக்ஸ், விசில் போர்டு சைரன் ஒன்னு, ஹண்டர் ரிங் கேப்ஸ்ல ஒரு பாக்ஸ், பட்டர்ஃப்ளைல ஒரு பாக்ஸ், பப்பு ஷவர்ல ஒரு பாக்ஸ், பிஜிலில ஒரு பேக்கெட், சாக்லேட் சக்கரால ஒரு பேக்கெட், சக்கரா பிக்ல ஒரு பேக், மினியன் கோல்ட் ஷவர்ல ஒரு பேக், சாக்லேட் சக்கரால ஒரு பேக், ரோல் கேப்ல ஒரு பேக், MRF பேட்ல ஒரு பேக், எலக்ட்ரிக் ஸ்டோன்ல ஒரு பேக், ஃப்ளவர் பாட் ஸ்மால்ல ஒரு பேக், டிஸ்கோ ஷவர்ல ஒரு பேக், பீகாக் ஃபெதர்ல ஒரு பேக், ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல்ல ஒரு பேக், கார்ட்டூன்ல ஒரு பேக், குருவி வெடியில 5 பேக், லட்சுமி வெடியில 2 பேக், 10 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்புல கலர் கலரா 3 பேக், பாம்பு மாத்திர ஒரு பண்டில், செல்ஃபி ஸ்டிக்ல ஒரு பேக், 90 வால்ஸ்ல ஒரு பேக், அனிமல் ஷவர்ல ஒரு பாக்ஸ், கிட்கேட்ல ஒரு பாக்ஸ், 30 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்புல சாதா ஒன்னு கலர் ஒன்னு, 15 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்புல கலர் கலரா 4 பேக், 10 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்புல புதுசா வந்திருக்க ஆரஞ்சு ஒன்னு பிங்க் ஒன்னு ஒரு பேக், ஸ்மோக் ஸ்டிக்ல 2 பேக், 7 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்புல ஒரு பேக், ஃபைனலா சைரன் கேண்டில்ல ஒரு பேக். வெறும் 4000க்கே நம்ம கிட்ஸுக்காண்டி கொண்டு வந்திருக்க இந்த பேக்கை நீங்க வேணும்னு நினைச்சீங்கன்னா கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம TN95 கிராக்கர்ஸ்ல இருந்து ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.